என் கவிதையை கேட்க வந்த அனைவருக்கும் வணக்கம். சென்னை வெள்ளம். எங்கு நோக்கினும் ஒரே வெள்ளம், பரிதவிக்குதே மக்கள் உள்ளம். மக்கள் இழந்தது வாழ்வின் ஆதாரம், இருந்தாலும் அதிகம்தான் சேதாரம். அரசு கொடுப்பதோ யானை பசிக்கு சோளப்பொறி, முரசறைந்து சொல்வேன் இதை நீ அறி. காலன் பணியை நீ எடுக்க வேண்டாம், வருணா மக்களுக்கு துயர் அதிகம் கொடுக்க வேண்டாம். சென்னை நகரத்தில் வாழ்வது பெருமை, அன்று நரகத்தில் வாழும் சிறுமை. இன்று நீர் செல்லும் பாதையதை மறித்து கட்டலாமோ வீடு மனை பிரித்து. தனி மனிதனுக்கு ஒரு மிதவை வேண்டும், தலைக்கவசம் போல் அதை அணிய வேண்டும். வீட்டுக்கொரு படகு கட்டாயம் வேண்டும், அதை அரசு இலவசமாய் கொடுக்க வேண்டும். குடும்பத்திற்கொரு வலை கொடுப்போம், அடுப்பங்கரையினிலே நல்ல மீன் பிடிப்போம். காற்று வாங்க செல்ல வேண்டாம் கடற்கரை, கடலே நம் வீட்டிற்குள்ளே இருக்கும் வரை. புனல் பாதையை புனரமைப்போம், இயலாமற் போனாலும் புது வழியமைப்போம். இல்லை என்றால் சென்னை கடற்குள்ளே என்ற எண்ண ஓட்டம் என் மனதிற்குள்ளே. நன்றி, வணக்கம்.